ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சீக்ரெட் ஆஃப் சமையல். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நாம பார்க்க போறது நல்ல காரசாரமான ஒரு விண்டருக்கு இதமான ஒரு சூப் ரெசிபி. இது வந்துட்டு ஜிஞ்சர் கார்லிக் சூப். ஹெவியா சாப்பிட்டு வயிறு ஒரு மாதிரி இருக்குது, இல்ல உங்களுக்கு சளி அந்த மாதிரி எதுவும் இருக்குது, தொண்டை கரகரன்னு இருக்குது அப்படின்னா இந்த சூப் வந்துட்டு குடிச்சீங்கன்னா ரொம்பவே ரிலீவா இருக்கும். ரொம்ப குயிக்காவும் செஞ்சிடலாம். ஒரு 10-15 நிமிஷத்துல நீங்க இந்த சூப் வந்துட்டு ரெடி பண்ணிடலாம். சரி வாங்க, டிலே பண்ணாம இந்த ஈஸியான ஒரு ஜிஞ்சர் கார்லிக் சூப் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த சூப்புக்கு வந்துட்டு ஒரு 15 பல் பூண்டு இந்த மாதிரி நல்லா ஃபைனா சாப் பண்ணி வச்சிருக்கேன். அதே மாதிரி ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சி, அதையும் இந்த மாதிரி ஃபைனா சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அது போக ஒரு 1/2 இன்ச் இஞ்சி துண்டு, ஒரு 4-5 பல் பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்துட்டு நம்ம இடிச்சுக்க போறோம். இப்ப இந்த மாதிரி ஒரு இடிக்கிறதுல போட்டு நம்ம இதை இடிச்சுக்கலாம். இதை வந்துட்டு இடிச்சுக்கோங்க. இது மாதிரி ரொம்ப நைஸா அரைக்காம இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க. 1-2 இந்த மாதிரி. ஒரு வடைச்சட்டி எடுத்துக்கலாம். இதுல வந்து கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்ப எண்ணெய் லேசா சூடாயிருச்சு. இப்ப இதுல நம்ம நறுக்கி வச்சிருக்கிற இந்த இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் இதை வந்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்ப பாருங்க, லேசா ஒரு கோல்டன் கலர் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அப்பதான் வந்துட்டு இந்த இஞ்சி எல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி ஸ்பைசியா இருக்காது சாப்பிடும்போது. இது கூடவே நம்ம இடிச்சு வச்சிருக்கோம்ல இந்த இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்கலாம். இது கூடயே சேர்த்து லேசா ஒரே ஒரு பெரட்டிட்டு ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். தண்ணி இதுல சேர்த்திடலாம். இப்ப இது வந்துட்டு நல்ல கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதுல வந்துட்டு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃபிளவர் சேர்த்திக்கலாம். 3 டீஸ்பூன் சேர்த்திருக்கோம். இதுல ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி விட்டு இதை வந்துட்டு நல்லா கரைச்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாம இதை வந்துட்டு கரைச்சு வச்சுக்கோங்க. இப்ப இது இருக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்க சூப்பு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ரெட் சில்லி பிளேக்ஸ் சேர்த்திக்கலாம். பெப்பர் பவுடர் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்றதுக்கு ஜஸ்ட் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சுகர் சேர்த்திக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வந்துட்டு கொதிச்சிருச்சு. இந்த இஞ்சி பூண்டு அதோட பிளேவர்லாம் நல்லா இதுல இறங்கி இருக்கும். இப்ப நம்ம கரைச்சி வச்சிருக்கிற இந்த கார்ன்ஃபிளவர் தண்ணியை இதுல ஊத்தி கலந்து விட்டுலாம். இந்த மாதிரி கிளறிட்டே விடுங்க. இப்ப இந்த கார்ன்ஃபிளவர் வேகணும், அது வரைக்கும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதை வந்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிச்சு இந்த சூப் வந்துட்டு அந்த சூப் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு தின் சூப் பிடிக்குமா இல்ல நல்லா திக்கான சூப் பிடிக்குமா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி ஊத்திக்கோங்க இந்த கார்ன் ஸ்லரி. இப்ப நல்லா ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சு நம்ம போட்ட கார்ன்ஃபிளவர்லாம் நல்லா குக் ஆயிருச்சு. இப்ப இது கூடவே நம்ம வந்து கொஞ்சமா சாப் பண்ண கொத்தமல்லி தலை சேர்த்திக்கலாம். வேணும்னா இதுல கடைசியா கொஞ்சமா லெமன் ஜூஸ் ஒரு 2-3 டிராப் மட்டும் விட்டுக்கலாம், இல்ல வினிகர் விட்டுக்கலாம். ஆனா அது எதுவுமே இல்லாமே இது ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த சூப்பு. காரசாரமான ஒரு ஜிஞ்சர் கார்லிக் சூப் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா நம்ம சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதுதான். நம்மளோட ஜிஞ்சர் கார்லிக் சூப் இப்ப வந்துட்டு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான இன்கிரீடியன்ஸ் வச்சு அருமையான ஒரு சூப் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹெல்தியும் கூட. ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட ஃபியூச்சர் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ வியூவர்ஸ். பை பாய்.